So, hello sir, good morning. Hello sir, good morning sir. Namaste. Namaste. Introduce yourself and why you're joining here, how was experience, everything in your language, Tamil. எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வர்றேன். என்னோட பேர் பரந்தாமன். இங்கே வந்து கோர்ஸ் வந்து படிக்கிறதுக்காக வந்திருக்கேன். எனக்கு டாக்டர் வந்து என்னோட தமிழ்நாட்டிலேருந்து டாக்டர் வந்து என்னை அனுப்பிச்சி வச்சார். தமிழ்நாட்டில் இந்த கோர்ஸ் படிக்கிறது எங்கேயும் இந்த கோர்ஸ் கிடையாது. டிப்ளமோ டிவிசி டிப்ளமோ வெட்டினரி கிளினிக்கல் அசிஸ்டன்ட் அண்ட் ஏஐ படிக்க அங்கே தமிழ்நாட்டிலே கோர்ஸ் கிடையாது. டாக்டர் வந்து சொன்னனால நான் இங்கே படிக்க வந்திருக்கேன். நல்லா இருக்குது, நல்லா முடிச்சுட்டு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கு. முடிச்சுட்டு நானும் வந்து ஒரு நல்ல லெவலுக்கு வருவேன்னு சொல்லிட்டு நம்பிக்கை படுறேன். அந்த மாதிரி எல்லாரும் நம்பி தைரியமாக பண்ணலாம், நல்லா படித்து நல்லா முன்னேறலாம். How was the experience here? Yeah, good sir. ரொம்ப நல்லா இருக்கு. Any difficulties here? என்னென்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம சாதம் ரைஸை அதிகமாக சாப்பிடுவோம். நம்ம சப்பாத்தி ஹாட்டாக வீட்டு வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்க மாட்டோம் சார். பட் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் சார். Okay, it's not big deal. You can enjoy here rice. ஓகே. நான் என்னென்னா நம்ம ஊரில் வந்து ரைஸு அது பல இதெல்லாம் நம்ம சாப்பிடுவோம். இங்கே வந்து ஹாட்டாக வீட் தான் வந்து நிறைய சாப்பிடுவாங்க. எனக்கே ஃபஸ்ட்டு டாக்டரே சொன்னார், டேய் அங்கே போனேன்னாக்கா நீ வீட் தான் அதிகமாக சாப்பிட வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு, பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். வந்து இங்கே வீட் தான் சாப்பிட்டுருக்கிறேன். பரவாயில்ல, அப்படி 3 சப்பாத்தி 4 சப்பாத்தி வாங்குவேன், சாப்பிடுவேன். எல்லாரும் கேட்பாங்க, பசங்க எல்லாரும் இங்கே, என்னடா இவ்வளோதான் 3 சப்பாத்தி 4 சப்பாத்தியே போதுமான்னு சொல்லிட்டு உனக்கு. எனக்கு போதும், நான் எங்கள் சைட்லலாம் ஒரு மாதத்துக்கு அதான் 1 மந்த்துக்கு 1 டைம் அப்படி சாப்பிடுவோம் சப்பாத்தி. பட் இங்கே டெய்லி 3 டைம்ஸ் சப்பாத்தி இட் தட். How was the experience of theoretical training? வெரி குட் சார். ரொம்ப நல்லா இருக்குது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி முடியுது. நான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி நான் வந்து இப்போ படிக்கிறேன். அவர் சாரும் ஒரு சில இதெல்லாம் என்னை கேட்பார், உனக்கு புரிஞ்சுதா சமாஜாதான் கேட்பார். நானும் சரின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணி படிச்சுட்டு இருக்கேன். Thank you so much. Thank you so much. Thank you sir. अगर आप ज्वाइन करना चाहते हैं तो सर के दिए गए नंबरों पे आप संपर्क कर सकते हैं और यहाँ खुद भी आप आकर विजिट कर सकते हैं, उसके बाद अपना एडमिशन करा सकते हैं। तो बहुत बहुत धन्यवाद। इस वीडियो को लाइक और शेयर जरूर कीजिएगा। जय हिंद। जय हिंद।